நம்ம வீட்டில் கேஎன்எக்ஸ் ஸ்மார்ட் சிஸ்டம் போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கு கீபேட் சூஸ் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி சார் ஸ்மார்ட்டாக சூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சொல்கிற 5 ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டெப் நம்பர் 1, எத்தனை பட்டன்ஸ் வேணும்? நீங்கள் லைட், ஃபேன், கர்டன், சீன் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்களா? அதுக்கேற்ற மாதிரி 2 பட்டன், 4 பட்டன், 8 பட்டன் கீபேட் எது வேணுமோ டிசைட் பண்ணுங்கள். அன்னெசரி பட்டன்ஸ் வச்சா மணி வேஸ்ட்டு தான். ஸ்டெப் நம்பர் 2, டிசைன் மேட்ச் ஆகணும். கீபேட் லுக் வந்து உங்கள் வீட்டோட இன்டீரியருக்கு சூட் ஆகணும். கிளாஸ் ஃபேஸ் பிளேட், மெட்டல் ஃபினிஷ், பிளாக், ஒயிட், கோல்டு எல்லாமே இருக்குது. அந்த மாடர்ன் லுக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டெப் நம்பர் 3, இதுவும் பார்த்து வாங்குங்க. ஜஸ்ட் பட்டன் கீபேட் வேணுமா, இல்லை டெம்பரேச்சர் சென்சர், சீன் எல்இடி டிஸ்பிளே கூட வேணுமா? அதையும் நல்லா யோசிச்சு பண்ணுங்கள். உங்கள் நீடுக்கு மேட்சாக கீபேட் எடுத்தால் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெப் நம்பர் 4, நைட்டில் ஈஸியாக யூஸ் பண்ண பேக் லைட் இருக்கான்னு பாருங்கள். இண்டிகேட்டர் ஒரு பேக் லைட் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். டார்க்கில் கூட ஈஸியாக பட்டன் ப்ரெஸ் பண்ணலாம். ஸ்டெப் நம்பர் 5, பிராண்ட் மேட்டர். ரேட்டு கம்மியான கீபேடை வாங்கி ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரதுக்கு இப்போ வாங்கும்போதே நல்ல கீபேடை வாங்குங்க. கிரா, ஜுங், எம்டிடி மாதிரி நல்ல பிராண்ட் கீபேட் எடுங்க. லாங் லைஃப் வரும். ஃபைனலாக சொல்லணும்னா, கீபேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் இன்டிகிரேட்டரோட ப்ராப்பர் பிளான் பண்ணுங்கள். ப்ரோக்ராம் பண்ணுறப்பவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கணுங்க. வீடியோ சூப்பராக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கேங் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாலேஜ் சர்க்கிள் வைட் ஆகட்டும். ஸ்மார்ட் ஹோம் சொல்யூஷன் வேணும்னா வீடியோவில் காட்டுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட ட்ரீம் ஸ்மார்ட் ஹோமை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி தரோம்.